சிவனே. கங்கை தங்கும் சடைமுடியோனே, காலனை கூட வென்ற வீரனே, கண்ணீரில் மூழ்கும் அடியாரின் உயிர்க்கு ஒளியாக வந்து அருள் தரும் ஈசனே. உன் திருநாமம் முழுவதும் நமச்சிவாயா என்று உச்சரிக்கும் ஒவ்வொரு நொடியிலும் என் இழ்வன் ஆனந்தத்தில் ஆனீரே. அயுய திருவண்ணாமலையின் ஜோதியாக உலகம் முழுவதும் பிரகாசிக்கும் அருணாச்சலனே, பாம்பை ஆபரணமாக அணிந்தும் சுடுகாட்டை ஆலயமாக கொண்டும் பக்தர்களின் இதயத்தில் அன்பாக வாழும் பரம்பொருளே, உண்டமருக ஓசையில் இந்த உலகம் தோன்றியது. உன் திருநீற்றின் மகிமையில் துன்பங்கள் அனைத்தும் கரைகிறது. நந்தியும் முன் நின்று உன் திருவடியே நினைக்கும் அடியேன் மனதில் பயம் அனைத்தும் விலகுகிறது. ஐயா, நிலவொளியை விட மென்மையானும் கருணை பார்வை ஒரு முறை உண்டாலே வாழ்க்கை முழுவதும் வசந்தமாய் மாறுகிறது. கைலாய மலையில் அமர்ந்திருந்தாலும் ஒரு சிறிய என் அழைக்கும் குரலுக்கே உணர்வே ஓடி வரும் அன்பு பொங்கே. உன்னை நினைத்தாலே உடலில் சக்தி பெருகுகிறது. நிழலில் நம்பிக்கை பிறக்கிறது. மனதில் அமைதி மலர்கிறது. உலகம் மறந்தாலும் சிவன் என்னையே மறக்க மாட்டார் என்ற நம்பிக்கையே என் உயிரின் மூச்சாகிறது. ஐயா, ஆபரணமாக கெழ்வாய் என்று முழங்கும் ஒவ்வொரு ஒலியிலும் பரம்பொருளின் பேரொளி தெரிகிறது. அண்ணாமலையாரே போற்றி, கைலாயமாவனே போற்றி, கருணையுள்ளி கடலே பொருளுற்றி, கண்கண்ட சிவனையா உன் திருவடியிலே என் உயிரை சமர்ப்பிக்கிறேன். கைலாயவனே, கண்கண்ட சிவனையா, கருணையின் வடிவமே, காலங்களை கடந்த பரம்பொருளே. தங்கை தங்கம் உன் சடைமுடியில் உலகத்தின் பாவங்கள் அனைத்தும் கரைந்து போகிறது. ஐயா, உன் நெற்றிக் கண் திறக்கும் ஒளியில் இருள் கூட நடுங்கி ஓடுகிறது. சுடுகாட்டில் கூட ஆனந்த தாண்டவம் ஆடும். உன் திருவுருவம் பக்தர்களின் மனதில் பயத்தை ஈரல்ல பேரானந்தத்தை உருவாக்குகிறது. பாம்பகளை ஆபரணமாக அணிந்தும் புலித்தோலை உடையாக தரித்தும் நிலவை சிரசில் சூடியும் உலகம் முழுவதையும் உன் கருணை பார்வையால் காத்து நிற்கும் பரமசிவனே.
அடியாருக்காரும் உன் கருணை கதவு எப்போதும் திறந்திடே இருக்கிறது ஐயா உண்ட மருக ஒலி பிரபஞ்சத்தின் முதலிசையாக